Hi friends, இன்னைக்கான வீடியோவில் ஒரு அன்பாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு அட்டாச் பண்ணுற இந்த மொபைல் லென்ஸ் தான். இந்த லென்ஸ் தான் நாங்கள் இன்றைய அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த பாக்ஸில் என்னென்ன இருந்துச்சு அதில் எடுத்த சாம்பிள் ஃபோட்டேஜையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனாலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண கடை உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ வாங்க வீடியோ விளையாடி போகலாம். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனாலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் அந்த பெல் பட்டனை அழுத்திங்கன்னா தான் நான் எப்போ ஒரு வீடியோ போட்டேனோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த பேக்கெட்டை நாங்கள் முதல்ல அன்பாக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஒரு பாக்ஸில் போட்டு தான் நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. முதல்ல அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம் பிரித்து. ஸோ அது உங்களுக்கு இன்னும் ஒரு பேக்கெட் தந்துருக்குறாங்க. இந்த பேக்கெட்டில் யூனிவர்சல் கிளிப் லென்ஸ் அண்டு மேலே இருக்குது. ஸோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனு சப்போர்ட் பண்ணி போட்டிருக்குது. ஸோ இந்த பேக்கெட்டு உள்ளாடி என்ன இருக்குதுன்னு நாங்கள் இப்போ பார்க்கலாம். ஏன்னா இந்த பேக்கெட்டுக்கு ஒரு சின்ன பேக்கோண்டிக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த லென்ஸை போடுறது ஒரு சின்ன கவர் பவுச் ஒன்றும் நமக்கு லென்ஸும் அந்த மாற்றை அட்டாச் பண்ணுற கிளிப்பும் தந்துக்கிறாங்க. தான் லென்ஸ் கிளிப்பும் தந்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்த லென்ஸ் தந்துக்கிறாங்க. சிறிய லென்ஸ் தான் ஸ்மால் லென்ஸ். இந்த பேக்கெட்டில் தந்த ஐட்டங்கள் தான் இது. பார்த்தீங்கன்னா அந்த பூச்சாய் தான் அது நான் மொபைல் ஃபோனு அட்டாச் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் அந்த கேமராவை. ஸோ இந்த வீடியோ கடைசியில் இதில் எடுத்து சாம்பிள் ஃபுட்டேஜை பார்க்கலாம். ஸோ நீங்கள் அட்டாச் பண்ணி கேமராவை ஓப்பன் பண்ண பிறகு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட் ஷேப்பில் லென்ஸ் கேமராவில் தெரியும், அதனால தான். நீங்கள் சரியாக கேமராக்கு அட்டாச் பண்ணிக்கின பிறகு பார்த்தீங்கன்னா இதில் எடுத்த சாம்பிள் ஃபுட்டேஜை நாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் இப்போ கேப்சர் பண்ணி கொண்டிருக்கிறேன். So friends, this is the sample footage.
எப்படிங்கிறன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.